இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். மட்டன் குழம்பு ஸ்டைலில் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் காலிஃப்ளவர் குழம்பு. பேனில் ஆயில் சேர்த்து பட்டை 1, கிராம்பு 2, சோம்பு, சீரகம், மிளகு, வரமிளகா 4, கொஞ்சம் கடலைப்பருப்பு. இது நல்லா கலர் மாதிரி வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் அதே பேனில் எண்ணெய் விட்டு ஆனியன், இஞ்சி பூண்டு, தக்காளி, நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு சோம்பு போட்டு நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இது நல்லா ஆயிலில் கோல்டன் ஃப்ரை ஆனதும் காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரையும் இது கூட நல்லா வணங்க விட்டுட்டு வணக்கின எல்லாத்தையுமே நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா அவ்வளோதாங்க.